ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஜோடியாக் ஸ்ரீ. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சுஜோக் சீட் தெரப்பி. சுஜோக் சீட் தெரப்பினா என்னன்றதை நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை போய் பார்த்துக்கோங்க. கீழே லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சிகிச்சை இருமலுக்கான ஒரு சிகிச்சையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சிகிச்சைக்கு எடுத்துக்கொள்ள போகிற பொருள் பூண்டு. நம்ம பூண்டை சளி இருமலுக்கு பூண்டு டீயாக தயாரித்து குடிச்சிருப்போம். அப்புறம் பூண்டு, தேன், எலுமிச்சம்பழம் இது 3ம் கலந்து குடிச்சிருப்போம். பூண்டை சுட்டு கூட சாப்பிட்ருப்போம் சளி இருமலுக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம சீட் தெரப்பியில் எப்படி இந்த பூண்டை பயன்படுத்த போகிறோன்றதை பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கிடுவோம். நமது இடது கையோட கட்டை விரல் பகுதியில் நகத்துக்கு கீழே இந்த இடத்துல நம்ம அந்த பூண்டை ஒட்ட போகிறோம். இதை மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஒரு பல் பூண்டை எடுத்து அதோட தோலை நம்ம உரிச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம இந்த தோலை உரிச்சிட்டு வந்துட்டோம். இதை நம்ம இப்போ கட் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, ரவுண்டாக இருக்கிற மாதிரி. இப்போ நம்ம தேவையான அளவு பேப்பர் டேப்பை எடுத்து கட் பண்ணிக்கிடுவோம். பேப்பர் டேப்பு எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே கிடைக்கும். அந்த கட் பண்ண பூண்டை இந்த பேப்பர் டேப்பில் வச்சுட்டு நமக்கு எவ்வளவு தேவையோ நம்ம விரலுக்கு தகுந்த மாதிரி சுற்று அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அந்த பாயிண்டில் இந்த வெள்ளைப்பூடு படுற மாதிரி இப்படி ஒட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி ஒட்டிடுங்க. இந்த மாதிரி ஒட்டிட்டு அந்த பூண்டு மேலே நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இருமல் எந்த நேரத்தில் அதிகமாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை ஒட்டிட்டு இந்த மாதிரி 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இருமல் நல்லாவே குறைஞ்சிரும். இதனால் ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம இப்படி விரலில் ஒட்டுறனால நம்ம கரெக்டான பாயிண்டில் ஒட்டினோம்னா நம்ம என்ன பிரச்சனைக்காண்டி ஒட்டுறோமோ அது சரியாகும். அப்படி இல்லைன்னா அது சரியாகாது. அவ்வளோதான். வேறு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இதனால் கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக இதை பண்ணலாம். இந்த சிகிச்சையை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பூண்டை நீங்கள் விரலில் ஒரு மணி நேரம் ஒட்டியிருந்தால் போதும். இதை ஒட்டியிருக்கும் போது இதில் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ.